REN23 சொல்லக்கூடிய அக்குப்ரெஷர் பாயிண்ட் எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா, நம்முடைய தொண்டை கீழே இங்கே பார்த்தீங்கன்னா ஹயாய்டு சொல்லக்கூடிய ஒரு போன் இருக்குங்க. இந்த போனுக்கு மேலே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு பள்ளம் இருக்குது. இந்த பள்ளத்தில் காலை மாலை 2 வேளை இப்படி கிளாக் வைஸில் ஒரு 3 நிமிஷம் நீங்கள் அக்குப்ரெஷர் செய்யும் பொழுது குரட்டை சம்பந்தமான அந்த நோய் வந்து படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். நாளடைவில் அந்த நோயும் படிப்படியாக உடம்பை விட்டு அகல ஆரம்பிக்கும். இதனோட சில பேருக்கு பார்த்தீங்கன்னா ஃபுட்டு விழுங்குறதுல சிரமம் இருக்கும். உணவு சாப்பிடல இருக்கக்கூடிய சிரமம் வந்து மாறும். நல்லா ஃபுட்டு சாப்பிட ஆரம்பிப்பாங்க. இந்த அக்குப்ரெஷர் பாயிண்ட் செய்யும் பொழுது சில பேருக்கு பார்த்தீங்கன்னா இந்த லேசான முறையில் செய்யணும். ரொம்ப வேகமாக அழுத்தம் கொடுத்தீங்கன்னா அது வந்து பாதிப்பை உண்டு போகணும். அதால் லேசான முறையில் இப்படி அக்குப்ரெஷர் செஞ்சாலே அந்த குரட்டை சம்பந்தமான பாதிப்பு படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். நன்றி, வணக்கம்.